அனைவருக்கும் வணக்கம். பார்த்துட்டு ஒரு சைனா டிவி கிட்டு 29 இன்ச்சு டிவிக்கு போடக்கூடியது, அல்லது இந்த கிட்ட வந்து உங்களுக்கு 21 இன்ச்சு அல்ட்ரா ஸ்லிம் டிவிக்கும் இது கிட்ட போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்ஓடி நான் எடுத்துருக்கேன் சரிங்களா. எல்ஓடி வர இடம் அது, எல்ஓடி எடுத்துட்டேன். அது பார்த்திங்கன்னா இதில் வந்து டிரான்சிஸ்டர் வந்து ஆடியோ ஐசி இடத்துல ஆடியோ ஐசி வரும். ஆடியோ ஐசி ஸ்டீரியோ டைப்பு மாடல், இது டபுள் ஸ்டீரியோ ஐசி அதையும் எடுத்திருக்கேன். வேறு ஒன்றும் இந்த ஹச் அவுட்புட் டிரான்சிஸ்டர் வந்து ஃபால்ட்டு. இதில் வந்து என்ன இருந்ததுன்னா 1803 1815 டிரான்சிஸ்டர் இதில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆல்ரெடி 2 டிரான்சிஸ்டர் நான் மாற்றிட்டேன். என்ன கம்ப்ளைண்ட்டு, ஒரு நாள் ஓடுது, இல்லை ஆஃப் டே ஒரு அரை நாள் ஓடுது, ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீக்வெண்ட்டாக இது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. இது எல்ஓடி கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த எல்ஓடி நான் பழசை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதில் என்ன எல்ஓடி அப்படின்னா, இந்த எல்ஓடி தான் இருந்திருக்கு, இந்த நம்பர் தான் இருந்திருக்கு. நான் பழைய எல்ஓடி எடுத்துட்டேன். பிஎஸ்சி 27 T1053A. இந்த சைனா கிட்டுக்கே இந்த டிவி, இந்த ஐசி, இந்த எல்ஓடி தான் வரும், இந்த நம்பர் தான். எல்ஓடி நான் மாற்றினது காரணம் டிரான்சிஸ்டர் ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு ஷார்ட் ஆகிட்டே இருக்குது, அதனால தான் நம்ம மாற்றிருக்கோம். ஸோ இது நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது பேசிக்காக இந்த எல்ஓடி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிரான்சிஸ்டர் வீணாக போனதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம வோல்ட்லாம் செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா. இதுதான் பேக் சைடு வியூ. உங்களுக்கு இந்த போர்டோட பேக் சைடு. டூகேவில் வச்சுருக்கேன், டையோடு 2Kவில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் 0 ohms காமிக்குது, ரெண்டுத்தையும் நம்ம ஷார்ட் பண்ணும்போது. இப்போ இந்த இடத்துல வந்து டிரான்சிஸ்டர் இருக்குது, ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை செக் பண்ணி பார்ப்போம். 0 ohms காமிக்குதுங்களா. இந்த டிரான்சிஸ்டரை செக் பண்ணி பார்ப்போம். 0 ohms. இதில் இது வந்து பேஸ் கலெக்டர் எமிட்டர், பேஸ் கலெக்டர் எமிட்டர் பார்க்கலாம். இதில் முதல் பின் வந்து பேஸு, ரெண்டாவது பின்னு கலெக்டரு, மூணாவது பின்னு எமிட்டர், சரிங்களா. நம்ம இதை வந்து கன்டினியூட்டி 2K டயோடு சிம்பிள் போட்டிருக்கோம், மல்டிமீட்டரில் 2K டயோடு சிம்பிள் போட்டிருக்கோம். அதில் செட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த கன்டினியூட்டி செக் பண்ணி பார்ப்போம். பேஸுக்கும் கலெக்டருக்கும் பின்னு வைக்கிறேன். ஓம் வந்து 0 ohms காமிக்குது. அதுமாதிரி பேஸுக்கும் எமிட்டருக்கும் வைக்கிறேன், 0 ohms காமிக்குது. இப்போ இது என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு 3 பின்னும், பேஸு, எமிட்டர், கலெக்டர் 3 பின்னும் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்பு வந்து ஷார்ட் ஆகிடுச்சு. ஷார்ட் ஆகிடுச்சின்னா, அதாவது நேரடி தொடர்பு, எந்தவித இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன ஆகிடுது, 0 ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காக. காரணம் இது வந்து ஷார்ட் ஆகிட்டு. இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸு இல்லாமல் 0 ஆகிட்டுனாலே இது ஷார்ட்டுன்னு அர்த்தம். இதில் இந்த பேஸுக்கும் கலெக்டருக்கும் 0 ohms, அதேமாரி பேஸுக்கும் எமிட்டருக்கும் 0 ohms. இதை நீங்கள் மல்டிமீட்டரோட ப்ளஸ் மைனஸ் மாற்றி வச்சாலுமே அப்படி தான் காமிக்கும். இந்தமாரி காமிச்சாலே என்ன அர்த்தம்னா, இந்த டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆகிட்டு, ஹச் அவுட்புட் டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். சரி, ரைட்டு. ஹச் அவுட்புட் டிரான்சிஸ்டருக்கு நமக்கு வோல்ட் எங்கே போகணும்னா, எல்ஓடி எடுத்திருக்கோம், எல்ஓடி எடுத்திருக்கோம்.
எல்ஓடி எடுத்திருக்கோம். இந்த எல்ஓடியில் பார்த்தீங்கன்னா இன்புட்டு வோல்டேஜ் இங்கே 110 வோல்ட்டு இது வழியாக போகும். அதாவது பவர் சப்ளைலேருந்து 110 வோல்ட்டு டிரான்சிஸ்டர் மூலமாக ரெசிஸ்டன்ஸ் மூலமாக நமக்கு போகுது. எல்ஓடி காயிலுக்கு போயிட்டு எல்ஓடி காயிலோட அடுத்த எண்டு காயிலோட இன்னொரு முனையானது இப்படி வரும். இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டருக்கு போகும். இப்போ இந்த இடத்துல வோல்ட்டு போகிறதுக்கு எது உதவியாக இருக்குன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. காயில் ஆல்ரெடி ஃபால்ட்டுன்னு நம்ம பிரிக்க டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆகுதுனால காயிலை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த 110 வோல்ட்டு இந்த ரெசிஸ்டன்ஸ் வழியாக தான் போகும். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம மல்டிமீட்டரில் 200 ஓம்ஸில் வச்சா போதும். மல்டிமீட்டரில் 200 ஓம்ஸ் வச்சா போதும். 200 ஓம்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். மல்டிமீட்டரில் 0 ஓம்ஸ் காமிக்குது நேரடியாக டச் பண்ணும்போது. இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை இப்படி வச்சு பார்ப்போம். என்ன ஆகுதுங்க? 0 ஓம்ஸ் 2 ஓம்ஸ் 2.6 காமிக்குது. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸு ஓகே, நல்லா இருக்குது. ரெசிஸ்டன்ஸு நல்லா இருக்குது. என்ன ஆகும்? ஆக்சுவலாக ஷார்ட் ஆனாலே இது என்ன ஆகிடும், உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இது ஆனால் இந்த இடத்துல ஓப்பன் ஆகலைங்கும் போது இது குட் கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2.6 ஓம்ஸ் காமிக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸோட ஆக்சுவல் வேல்யூ 2.2 வோல்ட்டு 2 ஓம்ஸ் 2.2 ஓம்ஸு. ஆனால் இங்கே நம்ம கிடைக்கிறது இங்கே வேல்யூ காமிக்கிறது 2.6. ஸ்லைட்லி ப்ராப்ளம் ஆகிருக்கு. ஸ்லைட்லி ஓப்பன் சொல்லலாம். ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ ஹை ஆகிருக்கு. 2.2லேருந்து 2.6க்கு போயிருக்கு. சரிங்களா? இப்படி தான் செக் பண்ணணும். இன்புட் இதுதான். இது பிடிசி காயில் போகக்கூடிய இன்புட்டு, பவர் சப்ளை இன்புட். இதில் நம்ம பவர் ஒயர் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணி நம்ம அவுட்புட் வோல்டேஜ் செக் பண்ணுவோம். சரிங்களா? அவுட்புட் வோல்டேஜ் செக் பண்ணுறதுக்கு இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, போர்டை ரிமூவ் செக் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த வோல்டேஜ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். சரிங்களா? பவர் இன்புட் கொடுத்து பார்ப்போமா? பவர் இன்புட் கொடுத்து பார்ப்போம். நம்ம இதில் இன்புட் வோல்டேஜ் ஏசி கொடுத்துருக்கோம். ஏசி செக் பண்ணணும். முதல்ல பவர் சப்ளையில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்க போகிறோம். ஏசி வோல்ட்டு மல்டிமீட்டரில் இங்கே 600 வோல்ட்டு ஏசியில் செட் பண்ணிப்போம். ஏசி இதில் செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வோல்ட் ஏசி இன்புட்டு கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்ப்போம். ஓகே, இன்புட் கொடுத்தாச்சு. லைன் 236 வோல்ட்டு வருது. ஏசி வோல்ட்டு லைன் இங்கே தான் உங்களுக்கு. இதோட அவுட்புட்டு இது ஏசி இன்புட்டு. இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இங்கே டிசி வரும் கெப்பாசிட்டருக்கு. இது ஏசி. சரிங்களா? டிசி வோல்ட்டு வருதான்னு பார்க்குறதுக்கு நமக்கு 600 செட் பண்ணிக்கிட்டு டிசி வோல்ட்டு செக் பண்ண வேண்டியதான். மைனஸு ப்ளஸ்ஸு 315 வோல்டேஜ் டிசி வோல்ட்டு. 315 வோல்ட்டு கிட்ட காமிக்குது டிசி வோல்ட்டு. இது இந்த கெப்பாசிட்டரில் தான் வரும். கெப்பாசிட்டர் உங்களுக்கு பியூர் டிசி கொடுக்கறதுக்காக இது மெயின் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதில் இருக்குது. இப்போ நம்ம செகண்டரி வோல்ட் இது ப்ரைமரி செக்ஷனில் இப்போ செக் பண்ணி காமிச்சேன். செகண்டரி வோல்ட்டு நமக்கு 110 வோல்ட்டு வரணும். அது எங்கே வருது நம்ம பார்ப்போம். இதோட மைனஸ் காமனாக இருக்கக்கூடிய இது லீடு மைனஸ் இது. இப்போ நம்ம வோல்ட்டு ப்ளஸ் செக் பண்ணுவோம். $132 வோல்ட்டு வருது. டிசி வோல்ட்டு 110 வர இடத்துல இங்கே 132 வருது. ஆக்சுவலாக இங்கே லோடு எதுவுமே இல்லை. குறிப்பாக எல்ஓடி ரிமூவ் பண்ணியிருக்கனால 132 வருது. அது இல்லாமல் இது அல்ட்ரா ஸ்லிம் டிவிக்கு பயன்படுத்தலாம் அல்லது 29 இன்ச்சு டிவிக்கு பயன்படுத்தக்கூடியது. அப்படிங்கிறனால
இதோட வோல்ட்டு வந்து ஹையாக இருக்குது. அவுட்புட் வோல்ட்டு நார்மலாக இருக்கக்கூடியது 120 வோல்ட்டுக்கிட்ட வரும். ஆனால் இது 133 வோல்ட்டுக்கிட்ட வருது. இது வந்து 29 டிவிக்கு போகிறதுனால இது ஹை வோல்ட்டாக இருக்குது. இந்த வோல்ட்டு நமக்கு தேவை தான். ஓகேவா? அடுத்தது வோல்ட்டு செக் பண்ணுறேன். 24 வோல்ட்டு. இந்த வோல்ட்டு வந்து எதுக்குன்னா நம்ம வெர்டிகல் ஐசி இருக்குல்ல, இந்த வெர்டிகல் ஐசிக்கு போகக்கூடிய வோல்ட்டு தான் இந்த 23 வோல்ட்டு. ப்ளஸ் இந்த வெர்டிகலும் ஆப்ரேட் பண்ணும். மற்ற இங்கே கண்ட்ரோல் செக்ஷன்லேயும் கொஞ்சம் இந்த 25 வோல்ட்டுக்கு வேலை இருக்குது. அதேமாரி வந்து 10 வோல்ட்டு, இங்கே 9 வோல்ட்டு வருது. இந்த 9 வோல்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மெமரி ஐசி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, சிஸ்டம் ஐசிக்கு 5 வோல்டேஜ் ஒரு செக்ஷனுக்கு போகும். அதுக்கு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் செக்ஷன் சொல்லுவாங்க. கண்ட்ரோல் வோல்ட்டும்பாங்க. இந்த 9 வோல்ட்டு அது 10 வோல்ட்டுக்கிட்ட வரும். இங்கே 9 வோல்ட்டு வருது. இது எதுக்குன்னா உங்களுக்கு மெமரி ஐசி இதுக்கும் போகும். இந்த 10 வோல்ட்டு 10 வோல்ட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சீனர் டயோட் பயன்படுத்தியிருப்பாங்க ஒரு இடத்துல. அந்த இதுக்கு இந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. பயன்படுத்தி தான் உங்களுக்கு 5 வோல்டேஜாக மாறும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 3 வோல்ட்டு வருது இந்த இடத்துல. ஓகேவா? சீனர் டயோட் பயன்படுத்தி உங்களுக்கு 5 வோல்டேஜ் வருது. ஓகேவா? இதை நம்ம இதுலேயும் பார்க்கலாம். 5 வோல்டேஜ் உங்களுக்கு இந்த மெமரி ஏசிக்கு 5 வோல்டேஜ் போகுது தெரியுங்களா? இந்த 5 வோல்டேஜ் வர இடத்துல இந்த 5 வோல்டேஜ் வந்துடும். 8 வோல்ட்டு மட்டும் அதுவும் வந்துடுது. இப்போ ஐசி வந்து ஃபங்க்ஷன் வேலை செஞ்சிட்ருக்கு. 8 வோல்ட்டு வர இடத்துல 8 வோல்ட்டு வருது. இது ஆடியோ செக்ஷனுக்கான வோல்டேஜ் 12 வோல்ட்டு 12.22 வோல்ட்டு ஆடியோ செக்ஷன் வோல்ட்டு. இந்த வோல்ட்டு எங்கே இருக்குன்னா உங்களுக்கு இந்த ஐசிக்கு வரும். இந்த ஐசி நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். அந்த ஐசி நம்ம போட்டு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆகிருக்குல்ல, அதை எடுத்துவோம் நம்ம. ஓகேங்களா? வோல்டேஜ்லாம் செக் பண்ணியாச்சு. நம்ம முதல்ல வந்து இந்த எல்ஓடி இதில் சால்வ் பண்ணி வச்சுருவோம். ஓகேங்களா? எல்ஓடி டிரான்சிஸ்டர் நம்ம வந்து மெயினாக வந்து 1803 MD1803 DFX MD1803 DFX நம்பர். இது நம்ம ஹச் அவுட்புட் டிரான்சிஸ்டருக்கு பயன்படுத்தலாம். ஹச் அவுட்புட் இந்த எல்ஓடி ஆப்ரேட் பண்ணக்கூடியது. எல்ஓடி ஆப்ரேட் பண்ணக்கூடிய டிரான்சிஸ்டராக நம்ம இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வோல்ட்டு நம்ம இந்த டிரான்சிஸ்டர் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த வோல்ட்டு வந்து இங்கே போயிட்டு எல்ஓடி காயில் வழியாக இங்கே வரும்.
முன்னாடி வந்திருக்காது, ஏன்னா அந்த காயில் இல்லை. இப்போ நம்ம இங்கே கொடுத்தோம்னா வரும். சரிங்களா? இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நம்ம இதில் போட்டு பார்ப்போம், கனெக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே. ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். சொல்லிட்டாங்க. நம்ம செக் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா எல்ஓடி பவர் சப்ளை கொடுத்து எல்ஓடி டிரான்சிஸ்டர் மூலமாக ஆக்சிலேட் ஆக போகுது. இந்த ஆக்சிலேட் ஆகும்போது இந்த செகண்டரி அவுட்புட்டில் எல்ஓடியோட இந்த கடைசி பின் இந்த இருக்குல்ல, இந்த பின்னில் டயோடு போட்டிருக்கா. இந்த டயோடு போட்டு இங்கே ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும், இங்கே வோல்ட்டு வரும். இப்போ இந்த வோல்ட்டு நமக்கு எவ்வளோ வரணும்னா, ஆக்சிலேட் ஆகும்போது 180 வோல்ட்டு வரணும். நம்ம வித்தவுட்டு யோக்கு சிஆர்டியில் கனெக்ட் பண்ணாமல், யோக்காயில் கனெக்ட் பண்ணாமல் இந்த ஆப்ரேட் பண்ணும்போது நமக்கு வோல்டேஜ் எவ்வளோ வருதுங்கிறத பாருங்கள். ஆன் பண்ண உடனே நமக்கு 133 வோல்ட் தான் காமிக்குது. ஆக்சிலேட் ஆன உடனே என்னது 168 வோல்ட் காமிக்குது. இது 179 வோல்ட் வருது. டிகிரிஸ் தான் ஆகுது. ஓகே, இது பேஸ் சிஆர்டி பேஸு, பிராண்ட் நெக் பேஸு பெரிய டிவினால, அதாவது 21, 29 இல்லை பிராண்ட் நெக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் இருக்கும். இதில் வந்து 2 ஒயரு. இது ஃபோக்கஸ் ஒயரு, ஃபோக்கஸ் சொல்லுவாங்க. இந்த ரெட் கலர் ஒயர், இந்த ஆரஞ்சு கலரில் இந்த எல்ஓடியில் கலர் மாற்றி கொடுத்துருக்காங்க. சில இதில் ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து இந்த ரெண்டுமே ரெட் கலர்லேயே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், கொஞ்சம் சைஸு பெரிய சைஸாக இருக்கும். அது ஃபோக்கஸ் ஒயரு, தின்னாக இருக்கக்கூடியது. இது வந்து ஸ்க்ரீன் வோல்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸ்க்ரீன் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வரணும்னா, ஸ்க்ரீன் வோல்ட்டு வந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கிட்ட வரும். அதாவது இங்கே ஒரு பிஎஃப் கூட போட்டிருப்பாங்க, கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு பிஎஃப் போட்டு கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அது கிரவுண்ட் பண்ண இடத்துக்கு ஆப்போசிட், அதாவது இந்த பின்னுக்கு கொடுக்கணும். இதுதான் கிரிட் வோல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வோல்ட்டு இதில் போகும். ஸ்க்ரீன் வோல்ட்டை கொடுக்கணும். இதில் இப்போ உங்களுக்கு நான் லோட் பண்ணி காமிக்கிறேன் டிவியை. இது என்னென்ன மாற்றிருக்குன்னா, டிரான்சிஸ்டர் மாற்றிருக்கோம், எல்ஓடி புதுசாக போட்டிருக்கோம், பேஸு ஆல்ரெடி இதில் இருந்து எடுத்துகிட்டேன், வேறு பேஸ் போட்டிருக்கோம். இப்போ லோ நம்ம இது பண்ணியிருக்கோம். இது நம்ம பிக்சர் டியூப்பில் லோட் பண்ணுறது எப்படின்னு பார்த்து லோட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் ஒயர். ஃபோக்கஸ் ஒயர் வந்து உங்களுக்கு இந்த இதோட பேஸில் வந்து ஓப்பன் பண்ணால் இதில் ஒரு பின் இருக்கும். அந்த பின்னில் தான் இந்த ஃபோக்கஸ் ஒயரு, எல்ஓடிலேருந்து அப்படி ஃபோக்கஸ் ஒயர் கொடுக்கணும். இது ஃபோக்கஸ் வோல்டேஜ் இது வழியாக போகும். ஃபோக்கஸ் வோல்ட்டு அதில் போகும். இதெல்லாம் அவ்வளோதான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக நம்ம லோட் பண்ணி பார்ப்போம் டிவியில். ஓகேங்களா?
122 வோல்ட் வருதுங்க. முன்னாடி 133 இருந்தது. இப்போ நம்ம வோல்ட்டு ரெடியூஸ் ஆகிருக்கு. லோட் ஆனோன்னா எல்ஓடி லோட் ஆகிருக்கு. உங்களுக்கு வோல்டேஜ் கம்மியாக இருக்குது. மைக்ரோமேட் யூஸ் பண்ணிருக்காங்க. ஏபில ஃபிக்ஸ் பண்ணி ரிமோட்ல பிளாக் பண்ணிருக்காங்க. ஓகே,